ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லிட்டில் பிரின்சஸ் பிரணு சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சளி இருமலுக்கான ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி வந்து பார்க்கலாம். சுக்கு மிளகு பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மிளகு பால் செய்கிறதுக்கு தேவையான பொருள் வந்து சுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு 2 ஏலக்காயை வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி மிளகு இந்த மாதிரி வந்து தூள் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக நாட்டு சக்கரை வந்து எடுத்திருக்கேன். அப்புறமா பால். இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து சுக்கு பால் வந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரொம்பவே இருமலுக்கும் சளிக்கும் நல்ல மருந்து இது. சரி, இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, வாங்க சுக்கு பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் வந்து பால் வந்து சேர்த்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எல்லா பொருளையும் ஒன்றா வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சுக்குத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஏலக்காயும் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மிளகுத்தூளையும் சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சப்பொடி வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம நாட்டு சர்க்கரையை வந்து கடைசியில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சர்க்கரையை வந்து ஃபஸ்ட்டே சேர்த்தோன்னா பால் வந்து திரிஞ்சு போயிடும். இது நாட்டு சர்க்கரை தான், நல்லா வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பனங்கருப்பட்டி இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். பனங்கருப்பட்டி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாள்பட்ட சளி, இருமல் இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல மருந்து இது. தொண்டை கரகரப்பு இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல ரெமிடி. பால் வந்து இப்போ நல்லா பொங்கி கொதிச்சிருச்சு. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் இதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கி சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சுக்குப்பால் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ அடுப்புலேருந்து இறக்குன பாலில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம முதலையே சேர்த்தோன்னா திரிஞ்சு போயிடும். அதுக்காக தான் நான் வந்து லாஸ்ட்டாக வந்து சேர்க்குறேன். ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு கிளாஸில் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான சுக்கு மிளகு பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மிளகு பால் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.